நீங்க சொன்னதை வச்சு பார்த்தா எனக்கு இன்னொரு கொஸ்டினும் ரைஸ் ஆகுது. இப்போ இந்தியால ரிட்டர்ன் போட்டா நம்மளுக்கு என்ன லாஸ்ன்றது சொல்லிட்டீங்க. பை சான்ஸ் இப்போ இன்டர்நேஷனல் டிராப் ஷிப்பிங் பண்றோம், இன்டர்நேஷனல்ல கஸ்டமர் ரிட்டர்ன் போட்டாங்கன்னா அங்க என்ன லாஸ் நம்மளுக்குன்றது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஓகே, இப்போ இந்தியாவில் நான் சொன்ன பிகஸ்ட் ரீசன் வந்து கேஷ் ஆன் டெலிவரி, ஆர்டிஓ அந்த ரிட்டர்ன். இது ரெண்டுமே இன்டர்நேஷனல்ல கிடையாது. இன்டர்நேஷனல் ஆடியன்ஸ் எல்லாமே ப்ரீபெய்ட் ஆர்டர்ஸ் தான், பே பண்ணி தான் ஆர்டர் பிளேஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு கேஷ் கலெக்ட் பண்ற கான்செப்ட்லாம் கிடையாது. பேமெண்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்க பேமெண்ட் கேட்வே போயிட்டு உங்களுக்கு வந்துடும். நீங்களும் சப்ளையருக்கு பே பண்ணிடுவீங்க. இந்த ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சா. இன்னொன்னு ஆர்டிஓன்றது கஸ்டமர் வீட்டில் அவைலபிளா இருந்தாலும் இல்லைனாலும் அங்க ப்ராடக்ட் டெலிவரி ஆயிடும். அங்க மெயில் பாக்ஸ்ன்ற கான்செப்ட்ல இருக்கனால ப்ராடக்ட் டெலிவரி பண்ணிடுவாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு விஷயமே இன்டர்நேஷனல் கிடையாது. இல்ல இன்னொன்னு ப்ராஃபிட்டபிளா இன்டர்நேஷனல் ரன் பண்ண முடியும். அங்க வந்து ப்ராப்பரான சிஸ்டம் பில்ட் பண்ணிருக்கு. சப்ளைஸ்லாம் ஸ்கேம் பண்ண மாட்டாங்க. ட்ரஸ்டபிளான சப்ளைஸ் தான் சூஸ் பண்ணுவோம். அது எப்படி சூஸ் பண்றதுமே மாடியூல்ஸ்ல ஆட் பண்ணிருக்க முடியல. அது பெரிய ப்ராசஸ், ஜஸ்ட் 1 hourல சொல்ல முடியாது. அதே மாதிரி அங்க வந்து நீங்க ப்ராஃபிட் நல்லாவே மினிமம் 2.5, 3, 4x வரைக்கும் உங்களால சேல் பண்ண முடியும். $10 ப்ராடக்ட் நீங்க அழகா ஒரு $35, $40 சேல் பண்ண முடியும்.